Hi guys, welcome to another video Salesforce in Tamil by Gautam. So in the admin seriesல next நம்ம என்ன பார்க்க போறோம்னா compact layout and highlight panel in Salesforce என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து நான் பேஜ் லேஅவுட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அகெயின் ஒரு லைட்னிங் பேஜில் வந்து எப்படி ஒரு காம்பேக்ட் லேஅவுட் கொண்டு வரலாம், அதில் எப்படி சேஞ்சஸ் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த அக்கௌண்ட்ஸ் பேஜுக்கு போகிறேன். ஒரு ரேண்டமாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேன். அதே மாதிரி நம்மளோட எஸ்எஃப்டிசி கார்ஸில் இருக்கிற ஒரு கஸ்டம் ஆப்ஜெக்ட் நான் கார்ஸ் அப்படிங்கிற ஆப்ஜெக்ட் ஓப்பன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் வந்து காம்பேக்ட் லேஅவுட்னா என்னன்னு நம்ம தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள் டீட்டெயில் பேஜஸில் வந்து நம்ம ஃபீல்ட்ஸில் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே இதுதான் ஹைலைட் பேனல்னு சொல்லுவாங்க. இந்த ஹைலைட் பேனலுக்குள்ளே வந்துட்டு இந்த லேஅவுட்ஸில் வந்து முக்கியமான ஃபீல்ட்ஸ் எது கீ இம்பார்ட்டன்ட் ஃபீல்ட்ஸோ அதை வந்து நம்ம மேலே போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இண்டஸ்ட்ரிங்கிற ஃபீல்டு இங்கே என்னால் எடிட் பண்ண முடியாது. பட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளால் எடிட் பண்ண முடியும். ஸோ இதோட அல்டிமேட் ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஜெக்டில் நிறைய ஃபீல்ட்ஸ் வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் 50-60 ஃபீல்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் கீ ஃபீல்ட்ஸை வந்துட்டு இந்த காம்பேக்ட் லேஅவுட்குள்ளே தூக்கி நம்ம போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட கஸ்டம் ஆப்ஜெக்ட் போனீங்கன்னா இங்கே மேலே ஹைலைட் பண்ணல எந்த வேல்யூஸுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நேம் ஆஃப் தி கார் மட்டும் தான் இருக்குது, மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபீல்ட்ஸில் வந்து ரொம்ப லிமிட்டட் ஃபீல்ட்ஸ் இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம டிடெக்ட் பண்ணிடலாம். பட் இன்கேஸ் நான் சொன்ன மாதிரி 50+ ஃபீல்ட்ஸ் இருந்துச்சுன்னா ஸோ ஹைலைட் ரொம்ப கீ இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா தூக்கி வந்து இந்த ஹைலைட் பேனல் ஆட் பண்ணலாம். ஸோ இந்த அக்கௌண்ட்டுங்கிற ஸ்டாண்டர்ட் ஆப்ஜெக்ட்ல எப்படி நம்ம ஹைலைட் பேனல் மாடிஃபை பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்துட்டு நம்ம ஆப்ஜெக்ட் மேனேஜர் போயிட்டு அக்கௌண்ட் ஆப்ஜெக்ட்ல லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் லேஅவுட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா பை டிஃபால்ட் சிஸ்டம் ஒரு டிஃபால்ட் ஒன்று வச்சிருக்கோம். ஸோ நம்ம வந்து இங்கே நியூ ஆப்ஷன் இருக்கும், நியூ கொடுக்கலாம். லேபிள் கொடுக்கலாம். ஸோ இங்கே செலக்ட் காம்பேக்ட் லேஅவுட் ஃபீல்ட்ஸ் இருக்குது. ஸோ எக்ஸிஸ்டிங் ஃபீல்ட்ஸ் எது டிஸ்பிளே ஆகும்னு கேட்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஃபோன் மேபி அக்கௌண்ட் நேம், அக்கௌண்ட் சைட், அக்கௌண்ட் சோர்ஸ், ஆனுவல் ரெவன்யூ, அது கூட எம்ப்ளாயீஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி. ஸோ இந்த மாதிரி வந்து நான் டிஃப்ரெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் வெப்சைட்டோட ஆட் பண்ணிக்கலாம். இப்படி நான் என்னென்ன வேல்யூஸ் தேவையோ அதை நான் இங்கே ஆட் பண்ணிட்டு நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். ஸோ பை டிஃபால்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காம்பேக்ட் லேயர் தான் ப்ரைமரியாக நம்ம சேவ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் மறுபடியும் காம்பேக்ட் லேயர் கிளிக் பண்ணேன்னா நம்மகிட்ட வந்து சிஸ்டம் டிஃபால்ட் இருக்குது, அக்கௌண்ட் கஸ்டம் லேஅவுட் இருக்குது. ப்ரைமரி பார்த்தீங்கன்னா சிஸ்டம் டிஃபால்ட் இருக்குது. இதை நம்ம மாடிஃபை பண்ணும். ஸோ ப்ரைமரி தான் ஆட்டோமேட்டிக்லி லேஅவுட்டில் செலக்ட் ஆயிருக்கும். ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் லேஅவுட் அசைன்மெண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எடிட் அசைன்மெண்ட்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அக்கௌண்ட் கஸ்டம் லேஅவுட்டை கிளிக் பண்ணி நான் வந்து சேவ் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அக்கௌண்ட் பேஜை ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆனுவல் ரெவன்யூ, எம்ப்ளாயீஸ், ஸோ என்னென்ன இன்ஃபர்மேஷன் தேவையோ அதை வந்து நம்ம மேலே பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி நம்ம கஸ்டம் ஆப்ஜெக்ட் கார்ஸில் பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து எந்த லேஅவுட்டுமே இல்லை. ஸோ நான் அகெயின் கார் அப்படிங்கிற கஸ்டம் ஆப்ஜெக்ட்குள்ளே போயிட்டு சிமிலர் வே நம்ம வந்து காம்பேக்ட் லேஅவுட்ஸில் சிஸ்டம் டிஃபால்ட் இருக்குது. நான் நியூ லேஅவுட் கொடுத்துட்டு நியூ அகெயின் அண்ட் இப்போ வந்து கார் நேம் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கார் நம்பர், டிஸ்கவுண்ட் அமௌண்ட், ஃபியூல் டைப், ஆன் ரோட் ப்ரைஸ், டோட்டல் ப்ரைஸ். ஓகேங்களா? அண்ட் சேவ் கொடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ஒரு காம்பேக்ட் லேஅவுட் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம்னா காம்பேக்ட் லேஅவுட் அசைன்மெண்ட்டில் போயிட்டு எடிட் அசைன்மெண்ட் கொடுத்தீங்கன்னா சிஸ்டம் டிஃபால்ட்லேருந்து கஸ்டம் லேஅவுட்டுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது என்ன ஆகும்னா நம்மளோட லேஅவுட்டில் இந்த சேஞ்சஸ் நடந்திருக்கும். இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே இந்த ஹைலைட் பேனலில் வந்துட்டு கார் நம்பர், டிஸ்கவுண்ட், ஸோ ஃபியூல் டைப். ஸோ மேலே இருக்கிறது வந்து ஒரு பேனர் போஸ்டர் மாதிரி இருக்கும். இதை நம்மளால் எடிட் பண்ண முடியாது. பட் இதோட ஃபீல்ட்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஆன் ரோட் ப்ரைஸ் $10,000 இருக்குன்னா இப்போ இன்கேஸ் இது மாடிஃபை ஆயிடுச்சு, நான் சேவ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி சேஞ்சஸ் வந்து மேலே காம்பேக்ட் லேஅவுட்டில் லிஸ்ட் ஆயிருக்கும். ஸோ ஹைலைட் பேனலில் வந்து நம்ம எடிட் பேஜ்லேருந்தும் நம்ம
இன்கேஸ் ஹைலைட் பேனலே இல்லை அப்படின்னா நம்ம எடிட் பேஜில் வந்து லெஃப்ட் சைடில் ஸ்டாண்டர்ட் காம்பனண்ட்ல வந்துட்டு நம்ம ஹைலைட் பேனல் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணோம்னா இதை வந்து ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி இது இருக்கு, பட் இல்லைங்கிற சுச்சுவேஷனில் நம்ம ஹைலைட் பேனல் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸிஸ்டிங் ஹைலைட் பேனலில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து நம்மகிட்ட 2 இருக்கு, கார் கஸ்டமர் ப்ரிவியூட் அண்ட் சிஸ்டம் டிஃபால்ட் இருக்கு. ஸோ அசைன் காம்பேக்ட் லேஅவுட்ஸ் கொடுத்தோன்னா திருப்பி அதே நம்ம லேஅவுட்க்கு வந்துட்டு இந்த எடிட் அசைன்மெண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நம்ம காம்பேக்ட் லேஅவுட் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ தேங்க்யூ கைஸ், ஹாவ் அ கிரேட் டே, பை பை.